ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அது சீட்டிங். நீ எப்பவுமே அது என்னது? அது ஒரு பெரிய பேடான காப்ளின் நம்மளை தாக்க வந்துட்டு சாப்பிடுறது. சரி, நம்ம கதை பார்க்கலாமா? ஸ்டார்மி வெதர் உடனே லேடி பக் ஒரு எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கள ஒரு மிராக்கிளஸை உடனே வாங்கிடு. அவங்கள மொத்தமாக அழிச்சிரு, சரியா? ஹலோ பாரிஸ், நான் ஸ்டார்மி வெதர் பேசுகிறேன். இன்னைக்கு பாரிஸோட வெதர் ரொம்ப குளிர். ஆமாம் ஆமாம், அவள் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சாக்கணும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெதர் வந்ததே இல்லை. அவன் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பா. ஹே, அவளோட அம்பர்ல தான் இந்த அக்கோமா இருக்கும். ரெடியா? நீங்க 2 பேர் எங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். எஸ், ஸ்டார்மி வெதர் கண்டிப்பாக இந்த டைம் ஜெயிப்பா. நான் அவளுக்கு எனக்கு மேலே நம்பிக்கை இருக்கு. எனக்கு கூட தெரியும். நீ என் கூட வா. அது அந்த ராஜகுமார் என்ன சொன்னாருன்னா, அவனை பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ராஜகுமாரி வந்து ஒரு பெரிய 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 கூலியில விழுந்துட்டாங்க. சீக்கிரமா கொஞ்சம் ஸ்லோவா போனக்கு இருட்டுல பயமா இருக்கு. நீ முதல்ல கைய விடு. சரி, நான் உடனே ஃபாலோ பண்றேன்.